வெல்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வீடியோவில் லெட் அஸ் நோ அப்படிங்கிற தலைப்பில் இந்த பாடத்தை பார்க்க போகிறோம். இது வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் டேர்ம் 1 இங்கிலீஷ் புக்கில் இருக்குது. பார்க்கலாமா? சிட்டு லுக்ஸ் அவுட் சைட் அண்ட் சேஸ். சிட்டு வந்து என்ன செய்யுது? வீட்டுக்கு வெளியே பார்த்து சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். ஐ கேன் சி, என்னால் பார்க்க முடியும். நான் பார்க்கேன். எதெல்லாம் பார்க்கேன் அப்படின்னா, எ பாய், ஒரு பையனை பார்க்கேன். எ கார், ஒரு காரை பார்க்கேன். எ டாக், ஒரு நாயை பார்க்கேன். எ ஃப்ராக், ஒரு தவளை பார்க்கேன். எ ட்ரீ, ஒரு மரத்தை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஐ கேன் சி எ பாய், ஐ கேன் சி எ கார், ஐ கேன் சி எ டாக், ஐ கேன் சி எ ஃப்ராக், ஐ கேன் சி எ ட்ரீ, இந்த மாதிரி சொல்லியிருக்கு. ஆனால் வள்ளி என்ன சொல்கிறா பாருங்கள். வள்ளி லுக்ஸ் இன்சைடு த ஹவுஸ் அண்ட் சேஸ். அவள் வந்து வீட்டுக்கு உள்ளே பார்த்து சொல்லுதான். என்ன சொல்லலாம் பாருங்கள். ஐ கேன் சி, நான் பார்க்கேன். அண்ட் ஆப்பிள், அண்ட் எக், அண்ட் ஐஸ்கிரீம், அண்ட் ஆனியன், அண்ட் அம்பர்லா. அப்போ அவள் என்ன சொல்லுக்கா? ஐ கேன் சி அண்ட் ஆப்பிள், ஐ கேன் சி அண்ட் எக், I can see an ice cream, I can see an onion, I can see an umbrella. அப்போ சிட்டு என்ன சொல்லுது? Why do you சிட்டு என்ன சொல்லுது? Why do you say an? ஏன் வந்து an சொல்லணும் அப்படின்னு கேட்கு. நீ ஏன் an சொன்ன அப்படின்னு கேட்கு. அப்போ வள்ளி என்ன சொல்லுதா? If the first letter of a one word is A-E-I-O-U, we say an. இப்போ ஒரு வார்த்தை வந்து முதல் எழுத்து AEIOUவில் ஆரம்பித்தா நம்ம வந்து ஆன் சொல்லணும் அப்படின்னு அவள் சொல்லியிருக்கா. சரியா? இதுக்கு வந்து என்னதுன்னா பப்பிள்ஸ். இது வந்து சவுண்ட்ஸ் ஆஃப் AEIOU போட்டிருக்கா. பப்பிள் சவுண்டு. அப்படி வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு முன்னாடி ஆன் போடணும். சரியா? லெட்டஸ் ப்ராக்டிஸ். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சர்க்கிள் ஏ ஆன். இப்போ இதில் ஏ வருமா ஆன் வருமாங்கிறத நம்ம சர்க்கிள் பண்ணணும். பாருங்கள், ஆண்ட் வந்திருக்கு. ஆண்ட்டுக்கு வந்து முதல் எழுத்து ஏ. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆண்ட் தான் போடணும். இங்கே வந்து டக்கு டி வந்திருக்கு. AEIOU வரல. அப்போ இதுக்கு ஏ பண்ணணும். இங்கே புக்கு அதேமாதிரி AEIOU வரல. அப்போ இங்கே ஏ பண்ணணும். அடுத்து AEIO வந்திருக்கு. அப்போ நம்ம இங்கே ஆன் பண்ணணும். அதாவது AEIOU இந்த எழுத்துக்கு முன்னாடி நம்ம ஆன் போடணும். மற்ற இடத்துக்கு ஏ போடலாம். சரியா? இப்போ ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் பாருங்கள். வித் ஏ ஆன். இங்கே இருந்து ஏ வருமா ஆன் வருமா? நீங்கள் இந்த எழுத்தை கண்டுபிடிக்கணும். இங்கே போடணும். போடலாமா? பாருங்கள். திஸ் இஸ் அ பெல், திஸ் இஸ் ஆன் ஆக்ஸ், திஸ் இஸ் அ டப், திஸ் இஸ் ஆன் ஆக்ஸ், திஸ் இஸ் ஆன் ஈகிள், திஸ் இஸ் அ ஃபேன். இதில் பாருங்கள், இந்த AEIOU அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம ஆன் போட்டிருக்கோம். மற்ற இடத்துக்கு ஏ போட்டிருக்கோம். சரியா? இதுமாதிரி பார்த்து நீங்கள் போட்டலாமா? fill in the missing letters. இது வந்து டை, இதில் ஐ போடணும். இது பெல்ட்டு, இ போட்டு டி போடணும். ஃப்ராக், ஆர் போட்டு சி போடணும். போடலாமா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பாடம் இதோட முடியுது. அடுத்த பாடத்தில் சந்திக்காமல். இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா AEIOU சவுண்டுக்கு முன்னாடி ஆன் போடணும், மற்ற இடத்துல ஏ போடணும் அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த பாடத்தில் நம்ம ஏயும் ஆனும் தான் போட படிச்சிருக்கோம். சரியா? ஓகே.